வாங்கின உடன் ஷெல்ஃபை அசம்பிள் பண்ணி அதை கிச்சனில் ஒரு இடத்த பார்த்து அங்கேயும் மாட்டி அதுக்கப்புறம் இதில் என்னடா அடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஓகே இதில் நட்ஸையும் அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஸ்நாக்ஸையும் வச்சிடலாம். ஏன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் குறிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக் ஐட்டம் தேவைப்படும். நட்ஸும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த இடத்துல வச்சுட்டா கரெக்டாக இருக்குமே நினச்சி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கிளாஸ் டம்ளரில் ஊற்றி அதில் ஒரு லெமனையும் போட்டு அதை தூக்கி இந்த ஷெல்ஃபில் வச்சுட்டேன். ஏன்டா இதை இங்கே வைக்கிறான்னு பார்க்காதீங்க. கிச்சனில் இருக்க நெகட்டிவ் ஃபோர்ஸை இது பாசிட்டிவ் ஃபோர்ஸாக மாற்றுறதுக்கு அவ்வளோ ஒரு பவரான விஷயம். அதுக்கப்புறம் புத்தா ஸ்டாச்சு, இவர் எப்படி சைலண்ட்டாக இருக்காரோ அதே மாதிரி கிச்சனுக்குள்ளே நுழையும் போது நானும் சைலண்ட்டாக இருக்கணும்னு நினச்சி அப்போ தான் என்னோட குக்கிங் வந்து சூப்பராக இல்லாட்டியும் சுமாராவது இருக்கும்னு நினச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிளான்ட் வச்சுருக்கேன். கிச்சனில் சுற்றி வச்சு நான் இங்கே வைக்காமல் விட்டுருவேன். நாங்கள் இங்கேயும் வச்சாச்சு. இது அழகுக்காக மட்டும் இல்லைங்க, இது வந்து ஆக்சிஜனும் ப்ரொவைட் பண்ணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.